இதழ்களின் நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து உன்னை படைக்க பிரம்மன் எத்தனை வருடம் தவம் இருந்தார். இதுவரை உலகம் காணாத பேரழகாய் உன்னை சிலை வடிக்க எத்தனை சிற்பிகளாய் உருவம் எடுத்தார். விடை எதுவும் தெரியவில்லை, விடை சொல்வதற்கும் பிரம்மன் மண்ணுலகில் இல்லையடி. இன்பங்கள் அத்தனையும் உனக்குள் வைத்தான், உன் மீது ஆசைகளை வளர்த்து என்னை அலைய விட்டான். உன் புனிதமான மேனி அழகை காட்டி என்னுள் காமத்தீயை ஏற்றி வைத்தான். பற்றி எரியும் தீயை அணைக்க மலர் நிறைந்த மஞ்சத்தில் உன்னை அணைத்துக் கொள்ள ஆணையிட்டான். உன் இதழ் அருந்தி முத்தமழையில் நனைந்தால் சுடும் காமத்தீ அணைந்திடும் என்றார். படைத்தவன் சொல் கேட்டு உன் இதழ் அருந்த நான் உன் அருகில் வந்தேனடி. கூரம்பு விழிரண்டில் அகப்பட்டு சொக்கி நின்றேனடி. விழி இரண்டில் எடுத்து என்னை வாட்டும் அழகே, நீ என்னை வதைப்பதற்கு முன் உன்னை தொடுகின்ற பாக்கியம் தருவாயா? குளிர்ந்த முகம் கொண்டவளே, விண்ணிலத்து பொக்கிஷமே, தேவலோக சித்திரமே, காதல் பூவாக மலர்வாயா? மலரின் மனம் நுகர்ந்திட மறுக்காமல் அனுமதி தருவாயா? சொல்லடி பெண்ணே, மலர்ச்சோலையில் விரிந்த மலர்களைப் போல் மணப்பவளே, காமம் என்பது உயிர்களின் இன்பம் என்றாலும் இன்பத்திற்காக மட்டும் நான் உன்னை நாடவில்லை. பொன் ததும்பும் உன் மேனியின் அழகிற்காக வாழ்வதில் விருப்பமில்லை. அதிசயங்கள் ஆயிரம் சுமந்து விண்ணில் இருந்து பூமிக்கு வந்தவளே, என் ஆயுள் முடியும் வரை நீ சுமந்திருக்கும் அதிசயங்களுக்கு காவலனாக